ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு வீடியோவில் ஃபார்ம் அனிமல்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஃபார்ம் அனிமல்னா என்னன்னு தெரியுமா? பண்ணை விலங்குகள். எது கதையில் பண்ணை விலங்குகள்னு சொல்கிறாங்கன்னு தெரியுமா? ஏன்னா அதில் இருக்கிற விலங்குகள் எல்லாத்தையுமே ஏதோ ஒரு பர்பஸ்க்காக தான் அவங்க வளர்த்துவாங்க. அதெல்லாம் வளர்த்துனாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு பொருள் கிடைக்கும் அதுக்கிட்ட இருந்து. அதுக்காக தான் அந்த விலங்குகள் எல்லாம் வளர்த்துறாங்க. அதெல்லாம் என்னென்ன விலங்குகள் என்னென்ன பயன் தருதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கவ், பசு. பசு நம்மளுக்கு என்ன கொடுக்கும்? பால் கொடுக்கும். டக், வாத்து. வாத்து நம்மளுக்கு என்ன கொடுக்கும்? எக். வெரி குட். கோட். கோட்னா ஆடு. கோட் நம்மளுக்கு என்ன கொடுக்கும்? இறைச்சி. ஹென். ஹென்னா கோழி. கோழி கிட்ட இருந்து நம்மளுக்கு என்ன கிடைக்குது? வெரி குட். ஹார்ஸ். ஹார்ஸ்னா குதிரை. குதிரை எதுக்கு வளர்த்துறாங்க? பிக். பன்றி. பன்றி எதுக்காக வளர்த்துறாங்க? ஆமா. டாங்கி. டாங்கினா கழுதை. கழுதை எதுக்காக வளர்த்துறாங்க? ஆமா, வெரி குட். ஷீப். ஷீப்னா என்னன்னு தெரியுமா? என்ன சொல்லுங்க பாப்போம். வெரி குட். குட்டீஸ், சில ஃபார்ம் அனிமல்ஸும் அதோட பயன்களும் பார்த்தோம். இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது அனிமல்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போட்டுடுறேன். பை, தேங்க்யூ.